பழமொழி விசஸ் பொதுமொழி. அரசனை நம்பி புருஷனை கைவிட்டா மாதிரி. இதை விளையாட்டாகவும் சொல்லுவாங்க, புத்தலாகவும் சொல்லுவாங்க. ஆனால் இதோட உண்மையான அர்த்தமே மாறி போச்சு. இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, அரசனை நம்பிலாம் புருஷனை கைவிடல, அரசினை நம்பி புருஷனை கைவிட்டது போல. இதோட உண்மையான அர்த்தம் என்னன்னா, ஒரு காலத்துலலாம் அரச மரத்தை சுத்தினா சீக்கிரமா குழந்தை பிறந்துடும், குழந்தை இல்லாதவங்களுக்குன்னு சொல்லி ஒரு பேச்சு இருந்துச்சு. அதுக்காக குழந்தை இல்லாத பெண்கள்லாம் கோயில்களில் இருக்கிற அரச மரத்தை சுற்றி வருவாங்க. ஸோ இதுக்காக விளையாட்டாக சொன்ன ஒரு பழமொழி தான், அரச மரத்தையே சுற்றி சுற்றி நீ புருஷனை மறந்துட்டடா எப்படி குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி விளையாட்டாக சொன்ன ஒரு பழமொழி தான் இது. புருஷனை நல்லா பார்த்துக்கிட்டாதான் குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பழமொழியோட அர்த்தம். இந்த பழமொழி என்னமோ ரொம்ப விளையாட்டாக ஆரம்பிச்சது தான், ஆனால் இப்போ நிறைய அர்த்தங்கள் கொடுக்குது இல்லையா?